என்னங்க இந்த சீசனில் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த சளியை போக்குறதுக்கு நம்ம ஒரு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா துளசி. துளசி தாங்க மெயினாக எதை க்யூர் பண்ணும் அப்படின்னா நம்மளோட சளி இருமலை நல்லாவே சரிப்படுத்தும். இந்த துளசியில் விட்டமின் ஏ, டி அண்டு அயான் ஃபைபர்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு போய் அங்கே இருக்கிற நோயை உண்டாக்குற கிருமி எல்லாமே அழித்து நம்மளோட சளி அண்டு இருமலை இது நல்லாவே போக்கும். அதுக்காக நம்ம ஒரு கைப்பிடி அளவு துளசியை எடுத்துக்கணும். இதை நல்லா மிக்சியில் அடித்து சாறு எடுத்துக்கோங்க. இது கூட வேறு என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா இஞ்சி. இந்த இஞ்சி நம்மளோட சளிக்கும் இரும்பலுக்கும் ரொம்ப நல்லது. இதையும் நம்ம இடித்து சாறு எடுத்துக்கணும். இந்த இஞ்சி சாறு நம்மளோட தொண்டைக்கு ரொம்ப நல்லது. தொண்டை கரகரப்பாக இருந்துச்சு அப்படின்னா இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக தொண்டையில் இருக்கிற கரகரப்பு எல்லாமே போயிடும். சாறு எடுக்கிறதுக்கு ஒரு வெள்ளை துணியை வச்சு எடுங்க, நல்லாவே சாறு வரும். அடுத்ததாக இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது தேன். 1 டீஸ்பூன் அளவு தேன் நம்ம இஞ்சி சாறு கூடயும் துளசி சாறு கூடயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதை 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். 1 டீஸ்பூன் கொடுக்கலாம். டீனேஜ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் 1/4 டம்ளர் இதை குடிக்கலாம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 வேளை குடிங்க. சளி இருமல் தொல்லையிலிருந்து ஃபுல்லாகவே விடுபட்டுறலாம்.